அஸ்ஸலாமு அலைக்கும், வெல்கம் பேக். இன்றைக்கி ஒரு குக்கீஸ் பண்ணலாம். அந்த சாக்கோ சிப்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு மைதா மாவும் கோதுமை மாவும் யூஸ் பண்ணிவிட்டு பண்ண போகிறோம். பிள்ளைங்க வேறு ஹாஃப் இயர் லீவில் வீட்டில் இருக்காங்க, ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. சரி, நம்ம வீட்லேயே குக்கீஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மெஷரிங் கப்பில் 2வது கப் இருக்கும்ல, 100 கிராம் கப், அந்த கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். அதில் 1 கப்பு கோதுமை மாவு, அதில் பாதி அளவு மைதா எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, பேக்கிங் சோடா, பட்டர் 50 கிராம், இது வால்நட் சாக்கோ சிப்ஸ். இந்த சுகர் பார்த்திங்கன்னா அந்த கப்பில் 1/4 கப்பு ஒயிட் சுகர், 1/4 கப்பு ப்ரௌன் சுகர், மொத்தம் அப்போ சுகர் வந்து 1/2 கப். ஒரு முட்டை, சால்ட். இப்போ 50 கிராம் பட்டரை ஒரு பவுலில் போட்டு நல்லா விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த ஒயிட் சுகரும் ப்ரௌன் சுகரும் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு அந்த கப்பில் வந்து மாவு அளந்தாலும் அந்த கப்பில் பாதி அளவு தான் மொத்தமே சுகர், ஒயிட்டும் ப்ரௌனும் சேர்த்து பாதி கப்பு தான் இருக்கணும். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டு சால்ட் எல்லாத்தோடையும் கலக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு முட்டை ஊற்றிட்டு அந்த முட்டையோட வாசம் தெரியாமல் இருக்கிறதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு 8 ட்ராப்ஸ் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா விஸ்க் வச்சு நல்லா க்ரீமியாக வர அளவுக்கு கலந்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்துக்கணும். இப்போது பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு அந்த மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, கோதுமை மாவு மைதா, அதையும் போட்டுக்கணும். இப்போ அந்த சாக்கோ சிப்ஸ் வால்நட், நீங்கள் பாதாம் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். இதிலே அந்த வந்து கொக்கோ பவுடர் போட்டிருக்கணும், போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து இப்போயே கொக்கோ பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் போட மறந்ததுனால தான் இப்போ போடுறேன். கொக்கோ பவுடர் போட்டோன்னா அந்த சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கும், கலரும் கிடைக்கும், அதனால் போட்டுக்கலாம். போடாமல் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். குக்கீஸ் ஒரே மாதிரி சைஸில் இருக்கணுன்றதுக்காக அந்த டேபிள் ஸ்பூன்லேயே நான் எடுத்துக்கிறேன் மாவு. எடுத்து அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் சாஃப்டாக உருட்டி வச்சிடணும். இப்போ குலோப் ஜாமுன்லாம் உருட்டும்ல, அது மாதிரி. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் அழுத்திட்டு வேறு ஷேப் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பண்ணிக்கோங்க. இப்போ 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் இப்போ ஓவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது டபுள் சைடு 180 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். இப்போது ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. ஓவன் உள்ள வச்சுட்டு டபுள் சைடு இருக்குது, 180 டிகிரி. நான் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வைக்கிறேன். அதிலே வெந்துடும். வேகலைன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெடிப்பு வந்துருச்சுனாலே குக்கீஸ் வந்து வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது நீங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக. நல்லா ஆறினதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.